பிறந்தோம் என்று சிந்தியுங்கள். ஏன் தான் பிறந்தோம் என்றல்ல, எப்படி வாழ்வோம் என்று எண்ணுங்கள். ஏன் தான் வாழ்கின்றோம் என்றல்ல. எதிர்ப்பு சக்தி உடலுக்கு மட்டுமல்ல, உள்ளத்திற்கும் அதிகம் வேண்டும். எதுவும் இலகுவில் கிடைப்பதில்லை. சில போராடினால் கிடைக்கும், சில கிடைக்கவே போவதில்லை. சில கேட்காமல் வரும், சில வந்து மறையும். இதுதான் வாழ்வு. இங்கே எதுவும் நிரந்தரமல்ல. நிம்மதி கிடைப்பதல்ல, உள்ளத்தால் உருவாக்கப்படுவது. தவறுகளும் தத்துவங்களும் 1000, தவறுகளும் தத்துவங்களும் 1000. உன் கவலைகள் மற்றவர்களுக்கு கதை. தற்கொலை மட்டும் முடிவில்லை. தடை, உடை, வெற்றி வந்தால் கொண்டாடு, தோற்று போனால் கற்றுக்கொள்ளு. நன்றி. நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். ஆடிக்காற்று தென்னிகள் கொஞ்சிக்கொள்ளும் அழில், நிலத்தை முத்தமிடும் நாணல், இடம் மாறிக்கொண்ட மணல், தோரணம் கட்டும் வாழை, கீதம் பாடும் பனை, முட்டி மோதும் சாளரம், தட்டி பார்க்கும் கதவுகள், மங்கையின் கூந்தல் பட்டம் விடும், தாவணிகள் தேவதைகளின் சிறகாகும், கூரையூடே நட்சத்திரம் தலைகாட்டும், தூவுகின்ற மலையிலே வீட்டுக்குள்ளே பாத்திரங்கள் இசைமீட்டும், சருகாகி கிடந்த இலைகளுக்கும் ஒருமுறை பறந்து பார்க்க நேரம் வரும், தெருவோரத்து பதாதைகளும் வெட்கத்திலே நிலம் நோக்கும், வெட்டிய வயலிலே மூட்டிய தீயிலே தத்தியும் தவளையும் மட்டுமல்ல, காளையும் பசுக்களும் வளர்த்தவன் இதயமும் சேர்ந்தே எரியும். சிந்தித்து திரும்புங்கள் காற்றைப் போல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். என் கவிதை கவலைகளை கவிதையாக்கி, கண்ணீரை கடன் வாங்கி, காதலை வரிகளாக்கி, காமத்தை உருவாக்கி, கற்பனையை கடவுளாக்கி, கவிதையை வடிவாக்கி மட்டுமே எழுதவில்லை. கவிதையை வடிவாக்கி மட்டுமே எழுதவில்லை. மாற்றத்தை முன்னோக்கி, வரலாற்றை நினைவாக்கி, வசந்தத்தை நிலையாக்கி, வளத்தை பெரிதாக்கி, தமிழை மூச்சாக்கி, எழுத்தை நெருப்பாக்கி, எதிர்காலத்தை செழிப்பாக்கி, தாகத்தை பலமாக்கி, தேசத்தை நோக்கி நகரும் அதுவே வரிகளில் தெரியும். பெண்ணியம் மண்ணியம் இயம்பும், தமிழியம் அள்ளித் தெளிக்கும், இதுவே எழுத்தில் விளையும். ஒரு நாள் தாகம் தீரும், உயிர்மை தீரும் வரைக்கும், உரிமை கேட்டு கவிமை வடிக்கும். நன்றி. நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். இயற்கையின் ஏற்பாட்டில் அலைகள் கரை தொடும் பூமிப்பந்தின் பாதங்களை கழுவி போக, காற்று கனமாக வீசும் நிலமகளுக்கு மலைமகனின் காதல் தூதாக, நிலமகளுக்கு மலைமகனின் காதல் தூதாக, எங்கும் கருத்த வானம், எப்போதும் நிலத்தில் ஈரம், காற்றில் தாவும் புழுதியிலும் எரிமலை சாம்பலிலும் மண்வளத்தின் பரிமாற்றம், உயிர்ச்சூழல் வலுப்பெறும், நடப்பதெல்லாம் நன்மையே தரும். நாம் இயற்கையை அறிய வேண்டும். நாம் இயற்கையை அறிய வேண்டும். எங்கள் காடு காணாமல் போச்சு, அமேசன் பற்றியே ஊரங்கும் பேச்சு, பக்கத்தில் நடப்பது தெரியாமல் இருக்கு, எட்டத்தில் எரிந்தால் எரியுது மனது. ஆற்றில் மணல் காணாமல் போச்சு, காட்டின் மரங்கள் ஏலத்தில் போச்சு, பருவத்தில் மழை வராமல் போச்சு, வந்தால் வெள்ளம் தலைக்கு மேல் போச்சு, அப்போது இந்த பேச்சு எங்கையா போச்சு. நீண்ட சாலையில் குடை தந்த மரம், மூச்சடங்கி விழுந்த கதை, ஆற்றங்கரையில் போட்ட தூண்டில் அள்ளிய மீன்கள் இல்லை, கருத்த வானம் இடிக்கும் நேரம் வெளுத்த காளான் பூப்பதும் இல்லை, கடற்கரையோரம் சங்குகள் பாடும் கீதமில்லை. இவையெல்லாம் இந்த காலத்தின் இளமையின் கண்ணில் படுவதே இல்லை. மனிதனின் கையால் கட்டப்பட்டால் இயற்கை தானாக உச்சம் தொடும். மனிதனின் கைகள் கட்டப்பட்டால் இயற்கை தானாக உச்சம் தொடும். உலகம் மெல்ல அச்சம் விடும். நன்றி. நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். கண்ணுக்குள் ஈரத்தை வைத்தான், கவலையை கண்ணீராக வர வைத்தான்.
சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தான், சீக்கிரம் மறக்கவும் செய்தான். மன்னிக்கும் பழக்கத்தை படைத்தான், மனிதன் பின்பற்ற மறந்தான். ஆசையை துறக்கவே சொன்னான், செல்வமே மனிதன் கேட்டான். இறைவனோ நித்தம் சிரித்தான், மனிதனோ அவனை பழிக்கிறான். வானமே பரந்தே இருக்கும், யார் அளக்க முடியும்? எல்லாமே ஓர் நாள் அழியும், இருப்பதைக் கொண்டு சிரியும், வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும். நீ நீயாகவே இரு, அன்புக்காக என்றும் இறங்கு, கட்டுப்பாட்டை மெல்ல தகர்த்து விட்டு கொடுக்க பழகு, மகிழ்வுக்கு தட்டுப்பாடு எதற்கு? நன்றி. நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். என் கவிதை. கவலைகளை கவிதையாக்கி, கண்ணீரை கடன் வாங்கி, காதலை வரிகளாக்கி, காமத்தை உருவாக்கி, கற்பனையை கடவுளாக்கி, கவிதையை வடிவாக்கி மட்டுமே எழுதவில்லை, கவிதையை வடிவாக்கி மட்டுமே எழுதவில்லை. மாற்றத்தை முன்னோக்கி, வரலாற்றை நினைவாக்கி, வசந்தத்தை நிலையாக்கி, வளத்தை பெரிதாக்கி, தமிழை மூச்சாக்கி, எழுத்தை நெருப்பாக்கி, எதிர்காலத்தை செழிப்பாக்கி, தாகத்தை பலமாக்கி, தேசத்தை நோக்கி நகரும், அதுவே வரிகளில் தெரியும். பெண்ணியம் மண்ணியம் இயம்பும், தமிழியம் அள்ளித் தெளிக்கும், இதுவே எழுத்தில் விளையும். ஒரு நாள் தாகம் தீரும், உயிர்மை தீரும் வரைக்கும், உரிமை கேட்டு கவிமை வடிக்கும். நன்றி. நான் உங்கள் வட்டக்கச்சி வினோத். வானம் அழுத துளிகள், துளிகளில் சேர்ந்த மலைகள், மலைகளில் கொடுத்த முத்தங்கள், முத்தங்கள் பெற்ற நிலங்கள், நிலங்களில் கருக்கொண்ட விதைகள், விதைகளில் உருக்கொண்ட விருட்சங்கள், விருட்சங்களில் தொற்றிக்கொண்ட பறவைகள், பறவைகளால் உற்பத்தியான காடுகள், காடுகளால் திரண்ட முகில்கள், முகில்களை முத்தமிட வளர்ந்த மலைகள், மலைகளில் மோதிய மேகங்கள், மேகங்களில் முகத்தில் வியர்வை துளிகள், துளிகளில் கலந்து எழுந்த அருவிகள், அருவிகளில் விழுந்து எழுந்த வழிகள், வழிகள் முழுவதும் செழித்த பசுமைகள், பசுமைகள் கடந்து செல்லும் நீரின் பயணங்கள், பயணங்களில் முடிவில் கலக்கும் கடல்கள், கடல்களில் எழும் மழையின் தொடக்கங்கள், கடல்களில் எழும் மழையின்